ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெரைட்டியாக மாத்திரை இருக்குது. ஏப்ரல் மேனு வெயில் உச்சத்தில் இருக்குது. ஆனால் பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா காய்ச்சல் சளி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கூல்ஸில் ஊரில் வந்து நிறைய காய்ச்சல் இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி, முடியாமல் என்னவா கொரோனாவா இல்லை என்ன காய்ச்சல், வைரஸ் காய்ச்சல் அது இதுன்னு சொல்லி நம்மளும் பயந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஓடிடுறோம். டாக்டர் பார்த்தீங்கன்னா உணவுக்கு முன்னுன்னு சொல்லி ஒரு மாத்திரை கொடுக்குறாரு, காலைன்னு மாத்திரை கொடுக்குறாரு, ராத்திரின்னு மாத்திரை கொடுக்குறாரு, ஒரு லிஸ்ட்டாக மாத்திரை கொடுக்குறாரு. இது 1 மாதத்துக்கு முன்னாடி வந்த காய்ச்சல் அப்போ கொடுத்த மருந்து. இது வந்து இந்த காய்ச்சலுக்கு டாக்டர் கொடுத்துருக்க மருந்து. மாத்திரைக்கு சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று தண்டியாக இந்த சைஸுக்கு இருக்குது. நீங்கள் இந்த சீசனில் உள்ள வெயில் சீசனில் உள்ள காய்ச்சலை எப்படி சமாளிக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.